ஹாய் ஹலோ வணக்கம். என் பேர் முத்து. இது உங்கள் ஏசிடிசி பவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரீத்தி இண்டக்ஷன் ஸ்டவ். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் ஆகலை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன ப்ராப்ளத்துலேயே நம்ம எப்படி சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல தரப்போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரீத்தி இண்டஸ்ட்ரியல் ஸ்டவ் எடுத்துருக்கோம். ஸோ இது ஆன் ஆகலை. இது எப்படி என்ன ப்ராப்ளம்ன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். பவர் ப்ளக் வந்து நான் சொல்லுறேன். பவர் ப்ளக் கொடுத்தாச்சு. சப்ளை கொடுப்போம். கொடுத்தோடனே வந்து பஸர் வந்துருச்சு. ஸோ லைட் ஒரு டைம் வந்து ஆன் ஆகிடுச்சு, ஆன் ஆகி ஆஃப் ஆகிருக்கு. நம்ம ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் ஒர்க் பண்ணவே இல்லை. ஸோ இந்த ப்ராப்ளத்தினால நம்ம அப்படியே கடைக்கு எடுத்துகிட்டு போய் பார்ப்போம். அது நம்ம வீட்டிலே இருந்து எப்படி சரி பண்ணிக்கலாம், தெரிஞ்சவங்க இது சரி பண்ணிக்கலாம், அதை மட்டும் நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து அவர் ஆஃப் பண்ணிப்போம். ப்ளக் பிடிங்கிடுங்க. அந்த பாக்ஸ் நான் ஆல்ரெடி ஸ்க்ரூ ஒன்றா, இது பின்பக்கம் ஸ்க்ரூ இருக்கும், எல்லா பக்கம் இருக்குது. 1 2 3 4 ஸ்க்ரூ இருக்குது. 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் அப்படியே வந்துக்கிறேன். கஷ்டமாக இருக்கும். நான் வந்து ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டேன். நான் அப்படி ஓப்பன் பண்ணிட்டு பாருங்கள். ஓப்பன் பண்ணால் இது வந்து காயில் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து 3 ஸ்க்ரூ போட்டிருக்கோம், 3 ஸ்க்ரூ இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இப்போ வந்து இதுதான் நம்மளுக்கு ஆன் ஆகலை. ஸோ டிஸ்பிளே மட்டும் தான் ஒர்க் பண்ணல இப்போதைக்கு. அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், நம்ம டிஸ்பிளே மட்டும் செக் பண்ணுவோம். இந்த டிஸ்பிளே வேறு இங்கே இருக்குது பாருங்கள். டிஸ்பிளே வர லைட்டாக லூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. அதை அப்படியே வர வச்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து டிஸ்பிளேயோட பேனலு. ஸோ இங்கே வந்து ஒரு 4 ஸ்க்ரூ போட்டிருக்கோம், 4 இடத்துல ஸ்க்ரூ போட்டிருக்கோம். இந்த எல்லா ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணணும். இதில் வந்து 2 தான் இருக்குது. நான் அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிடுச்சு. டிஸ்பிளே எடுத்துட்டேன். இதான் வந்து பிரீத்தி இண்டக்ஷனுடைய ட்ரெண்டி ப்ளஸ் அப்படின்ற ஒரு மாடலுடைய டிஸ்பிளே. இந்த டிஸ்பிளே வந்து என்ன பிரச்சனைனா, இங்கே இருக்க இந்த ஆன் ஆஃப் பட்டன்ஸ் வச்சு தான் ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஸோ இந்த பட்டன் மட்டும் நீங்கள் மாற்றினா இண்டக்ஷன் ஆன் ஆகிடும். இருக்கு பாருங்கள். இதுதான் வந்து ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுற பட்டனு, பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். இங்கே இருக்க பாருங்கள், இந்த பட்டன் தான் அதை மாற்ற போகிறோம். இந்த பட்டன் தான் மாற்ற போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வந்து ஒரு டைம் எடுத்த உடனே ஒரு ஒரு விஷயம் ரொம்ப பழசாகிடுச்சு அப்படின்னு தோணும்போது இங்கே இருக்கிற எல்லா பட்டன்ஸும் நீங்கள் மாற்றிடுங்க. மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷாக மாற்றிட்டிங்கன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ஆகிடும். ஸோ சுவிட்சி இந்த பட்டன் ப்ராப்ளத்தினாலையும் இண்டக்ஷன் வந்து ஆன் ஆகாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த பட்டன் ஃபுல்லாக மாற்றிட்டிங்க. இப்போ நான் அதை வந்து ஒரு பட்டனை மட்டும் ஆன் ஆஃப் பட்டன் மட்டும் மாற்றி காட்டுறேன், பாருங்கள் எப்படி ஒர்க் பண்ணதுன்ட்டு.
இப்போ இந்த பட்டனை மாற்ற போகிறோம். சால்ட்ரிங் போட்டிருக்கேன். சால்ட்ரிங் வச்சுருந்தீங்கன்னா வாங்கி சால்ட்ரிங் போட்டு இந்த பட்டனை மட்டும் சேஞ்ச் பண்ணுங்கள். எனக்கு இந்த பட்டன் மட்டும் தான் பிரச்சனை ஆன் ஆகலை அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு இந்த நான் மாற்றுறேன். இந்த மாதிரி இந்த பட்டன் பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட்டு பட்டனை மட்டும் நம்ம மாற்றிக்கிறோம். சரியாக தெரியல, நான் நல்லா காட்டுறேன் பாருங்கள். அந்த பட்டன் இல்லை, அந்த பட்டனை மட்டும் நம்ம மாற்றிக்கிறோம். ஸோ இதுதான் அதுலேருந்து பழசாக எடுத்த பட்டனு. மைக்ரோ பட்டன் சொல்லுவாங்க பேர், மைக்ரோ சுவிட்ச். ஸோ இதை மாற்றிடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம், புது பட்டனு. இது பார்த்திங்கன்னா தெரியும், புதுசாக இருக்க மைக்ரோ சுவிட்சு. ஸோ இதை நம்ம அதிலேருந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சரியான முறையில் சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், இந்த கம்மி நீட்டிகிட்ருக்கு. ஸோ இதை வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டோம். நம்ம மறுபடியும் இந்த ஸ்க்ரூவை போட்டு இதை இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணுவோம். இப்போ ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுறேன். சிம்பிளாக இது வந்து இந்த சுவிட்சு தான் இப்போ போயிருக்கோம். அதுக்காக இந்த இண்டக்ஷனை வந்து நம்ம ஓரம் கட்டிவிடுவோம். அப்படி இல்லைன்னா வந்து கடையில் கொடுப்போம். ஸோ இது தெரிஞ்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளே செஞ்சிடலாம். அந்த சுவிட்சை மாற்றிக்கலாம். சுவிட்சு மாற்றினாலே சிலது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நான் இன்ஸ்டால் பண்ணி காட்டுற பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிவிட்டேன். க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஒர்க் பண்ணதா இல்லைன்னு செக் பண்ணிவிடுவோம். சுவிட்ச் போடுறேன், இங்கே பாருங்கள் டிஸ்பிளே ஆன் ஆகுது. ஸோ வந்து இதுதான் பட்டனு, ஆன் ஆஃப் பட்டனு. ஒரு டைம் வந்து வெளியில் வச்சு நான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, ஆன் ஆக மாட்டேங்குது. ஸ்க்ரூ 2 ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ டிஸ்பிளே வெளியில் இருக்குது. பேனல் மட்டும் போட்டுக்கிற மேலே. இதுக்காகனா அப்படியே செக் பண்ணலாம். ஒரு சேஃப்டிக்காக தான் நான் போட்டுக்கிறேன். நீங்களும் சேஃப்டியாகவே செய்யுங்க. சேஃப்டிக்கு செய்கிறேன். பவர் ஆன் பண்ணுவோம். வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் சுவிட்சை மாற்றியாச்சு. மாற்றிட்டு நான் மேலே இருக்க கேபிள்லாம் நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். சும்மா மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பவரை ஆன் பண்ணி நான் செக் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், பவர் கொடுத்தாச்சு. பட்டன் ஆன் பண்ணி
இப்போ இந்த பட்டன் ஒர்க் பண்ணுது. ஸோ இந்த ஒரு சின்ன பட்டனுக்காக தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இண்டக்ஷன் ப்ராப்ளம் ஆகி அப்படியே நின்றுது, அதை அப்படியே விட்டுறோம். ஸோ இதை மட்டும் மாற்றினா போதும், ஓரளவுக்கு சமாளிக்கலாம். அடுத்தது தண்ணி செக் பண்ணுறேன் பாருங்கள். கொடுத்தாச்சு. இண்டக்ஷன் ஒர்க் பண்ணுது, சீரிஸில் இருக்கலாம் ஒர்க் பண்ணல. பவரில் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. தண்ணி நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் இதோட ப்ராசஸ்ஸு. ஸோ பட்டன் மட்டும் ப்ராப்ளம் வரும் ஒரு சில இதில், அதனால் இண்டக்ஷன் ஆன் ஆகாது. சாரி, இந்த மைக்ரோ பட்டன் மட்டும் மாற்றினீங்க எழுதி போதும், ஒரு சில இதில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் சிம்பிளாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கலாம். நம்ம வந்து நம்மளே இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தயக்கமாக இருக்குது ஒரு சில பேச்சு, தவறாக எடுத்துக்கொண்டான். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இண்டக்ஷன் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் பாய் பாய். ஐ எம் முத்து ஃப்ரம் ஏசிடிசி பவர்.